ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃப்ரிட்ஜை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் வீடியோவை என்ன ஃப்ரிட்ஜ் டூரா அப்படின்னு தான் நிறைய பேருக்கு டவுட் கிடைக்கும். ஸோ ஃப்ரிட்ஜ் டூர் கிடையாது, ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ தான். ஸோ நான் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் 18 BMR convertible ஃப்ரிட்ஜ். ஸோ இந்த ஃப்ரிட்ஜை வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அண்ட் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அண்ட் இந்த ஃப்ரிட்ஜை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்குன்னு தனியாக நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இது கூடவே போட்டோன்னா ரொம்பவே லென்த்தி ஆகிடும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட ஹையர் 18 BMR convertible ஃப்ரிட்ஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் டைப்பில் தான் இருக்கும். ஸோ இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அண்ட் டியூல் இன்வெர்ட்டர் இருக்குது. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து சிங்கிள் இன்வெர்ட்டர் தான் வரும். அண்ட் இப்போ வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற ஃப்ரிட்ஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் இன்வெர்ட்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் மட்டும் தான் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதோட மிரர் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ட் பண்ணுற வகையில் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நிறைய டிசைன்ஸில் நிறைய கலர்ஸில் வந்து இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 28,000 டிஸ்கவுண்ட்லாம் போக எங்களுக்கு 28,000 சம்திங் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ இப்போ அதை எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறேன், எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றது பாருங்கள். அண்டு ஜென்ரலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் அப்படின்னாலே மேலே வந்து ஃப்ரீசர் இருக்கும், கீழே வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதில் அப்படியே உல்ட்டாவாக இருக்கும். மேலே வந்து ஃப்ரிட்ஜாகவும் கீழே வந்து ஃப்ரீசராகவும் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா திங்ஸுமே எடுத்துகிட்டு அதோட கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 month ஆச்சுங்க நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி. ஸோ அவ்வளோ லாங் டைம் ஆகிடுச்சு. ஸோ நிறைய ஒர்க் இருந்ததுனால ஃப்ரிட்ஜை கண்டுக்கவே கிடையாது. ஸோ அதனாலே வந்து நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். ஆனால் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து லைட்டாக வந்து துணி வச்சு தொடச்சிட்டே இருப்பேன். அண்ட் இதோட கிளாஸ் அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளாஸும் கிடையாது, அந்த ஃபைபர் மிக்ஸ்டு இது கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த மாதிரி வகையில் தான் ஒன்று வருது. பட் ஆனால் ஃபுல்லி கிளாஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் வந்து கொஞ்சம் அங்கங்கே அழுக்கழுக்காக இருக்குது. ஸோ அது எல்லாமே இப்போ வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம இங்கே சைடு கார்னர் காட்டுறேன் பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணோம். நிறைய பேர் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுருவாங்க, சும்மா மேலோட்டமாக க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ இதுவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணால் தான் ஃப்ரிட்ஜில் வந்து அந்த ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ நான் க்ளீனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபர்பஸ் க்ளீனிங் லிக்விட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அது கூட லைட்டாக வந்து பேக்கிங் சோடாவை நான் உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தனியாக இந்த மாதிரி இதுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை கிளாத் வந்து நான் எடுத்துருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். ஸோ சில பேர் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒன்ஸ் வந்து நம்ம துணி போட்டு துடைப்பாங்க, அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி துடைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதாவது ரொம்ப பெரிய ப்ராசஸாகவும் இருக்கும். அண்ட் டைம் என்ன கேட்டால் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லலாம். ஸோ நம்ம டேரெக்டாகவே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸோ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம அந்த சைடு நான் கார்னர் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஸோ அது எல்லாமே வந்து டோட்டலாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம துணியை வச்சு லைட்டாக வைப் பண்ணி எடுத்தாலே போதும். உடனே வந்து நீங்கள் தொடச்சி எடுக்காதீங்க. ஒரு 5 to 10 minutes வந்து கேப் விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெயின் இருந்துச்சுன்னா அது நல்லா ஊறி வந்துடும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஸ்ப்ரே வந்து அடிக்கும்போது இந்த ஏசி கார்னர் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஏர் சர்க்குலேஷன் ஆகும் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கெமிக்கல் வந்து நம்ம உள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கலாம். ஜஸ்ட் வாட்டர் வேணால் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். பட் ஆனால் நீங்கள் பேக்கிங் சோடாவும் சரி, இல்லைனா வந்து நீங்கள் வேறு என்ன லிக்விட் யூஸ் பண்ணாலும் ஓகே. பட் அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சில பேரோட ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் கரை, ஸோ அந்த மாதிரி இந்த ஜாமோட இந்த கெச்சப் ஜாமோட அந்த பாட்டிலோட கரைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன தான் நம்ம லிக்விட் போட்டு நம்ம க்ளீன் பண்ணாலும் போகாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் வினிகர் இருந்தால் வினிகரும் அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா லெமன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை போட்டது லைட்டாக வந்து அப்படியே வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 minutes கழிச்சு நீங்கள் வந்து வைப் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாகவே அந்த ஸ்டெயின் வந்து போயிடும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ வந்து சைடு பார்ட்டுக்கு வந்து நான் வந்திருக்கேன். ஸோ மெயினாக வந்து நம்ம சைட் பார்ட்டில் தான் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அந்த ஸ்மெல் வந்து நமக்கு ஃப்ரிட்ஜோட ஸ்மெல் வந்து அவ்வளோ வந்து சேராமல் இருக்கும்.
ஸோ அவ்வளோதான் ஈஸியாக நம்ம ஸ்டெயின் வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரீசருக்கு நம்ம போகலாம். ஸோ இப்போ ஃப்ரீசர் பாக்ஸுமே வந்து அதே மாதிரி தான் நிறைய ஏர் சர்க்குலேஷன் இருக்குது. ஸோ அந்த கேப்பில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே வந்து படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பட்டுடும் அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து துணியில் வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. துணியில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை வந்து நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட அந்த சைடு ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அங்கேயுமே வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அந்த பிளாக் ஃபங்கல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா ரொம்ப வந்து டர்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம எடுக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து அந்த குட்டி குட்டி டஸ்ட் எல்லாமே அதில் போய் வந்து மாட்டிக்கிறதுனால அந்த மாதிரி ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து உள்ளே மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு பூஞ்சின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அது அதிகமாக சேர ஆரம்பிக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது அந்த சைடு கார்னரையும் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து லிக்விட் வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ண முடியல அப்படின்னாலும் மேலோட்டமாவது ஒரு டச்சப் மாதிரியாவது நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஸோ அந்த பிளாக்கான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஸ்டெப் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளைன் வாட்டரில் இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ நான் அதே கிளாத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு ப்ளைன் வாட்டர் வந்து நான் எடுத்துக்கிறேன். அது கூட வந்து நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, வெறும் தண்ணி மட்டும் நான் எடுத்துக்கிட்டு அதில் துணியை வந்து நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லை பார்த்தீங்களா. ஸோ அது ரொம்பவே மைல்டாக இருந்தாலுமே நம்மளோட சேஃப்டிக்காக நம்ம அது ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. நம்ம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் நம்ம சாப்பாடு ஐட்டம்ஸ் நிறைய அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதோட கெமிக்கல் வந்து இதை வந்து எஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம தண்ணியில் வந்து சும்மா லைட்டை வந்து வாஷ் பண்ணுறோம். ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து அந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து யூஸ் பண்ணமோ ஸோ அந்த இடம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. அண்ட் ஃப்ரிட்ஜோட இந்த டாப் நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த இடத்துலையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணோம். நிறைய பேர் வந்து அதை வந்து மறந்துடுறோம். உள்ளே மட்டும் மேலோட்டமாக க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் முடிஞ்சிச்சு அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இன்னொன்று வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது கிட்ட வந்து ஒரு மேட் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி வந்தாலும் இல்லை டஸ்ட்டு நிறையா இருந்துச்சுனாலும் அந்த மேட்டில் வந்து உங்களுக்கு இதுவாகிடும். வீடு ஃபுல்லாக வந்து அந்த டஸ்ட்டு வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ அதே மாதிரி நான் வந்து ஃப்ரீசர் பாக்ஸுமே வந்து வெறும் தண்ணி மட்டும் வச்சு க்ளீன் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர் சர்க்குலேஷன் போகுது பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம இந்த தண்ணியை வச்சு வேணால் நம்ம தொடச்சிக்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ண வேணாம். ஸோ வெறும் தண்ணியை கொண்டு மட்டும் வேணால் அந்த இடத்துல வந்து தொடச்சிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் எல்லார்ட்டையும் டிஷ்யூ, கிச்சன் டிஷ்யூ வச்சுருப்போம். அப்படின்னா ஃபேஸ் டிஷ்யூவாவது இருக்கும். ஸோ அதுவுமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு ட்ரையான ஒரு ஃபைபர் கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ ஃபைபர் கிளாஸ்க்கு யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த கிளாத் வந்து யூஸ் பண்ணி சும்மா லைட்டாக வந்து வைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது இப்போ நம்ம தண்ணி வச்சு தொடச்சிட்ருக்கோம் இல்லையா, ஸோ அந்த இடம் வந்து ஈரம் எல்லாமே உறிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜோட அந்த உள்பக்கம் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கிறதுனால நமக்கு அழுக்கு ஏன்னா சின்னதாக இருந்துச்சுன்னா அவ்வளோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ஒயிட்டான கிளாத் வச்சோ ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ் வச்சு நம்ம வைப் பண்ணும்போது அந்த குட்டி குட்டி டாட்ஸ் எங்கன்னா இருந்துன்னா கூட கண்டிப்பாக வந்து அது வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த துணியில் இருக்கிற நூலில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிடுச்சு. 70% வச்சு டன் ஆகிடுச்சு. ஸோ பேலன்ஸ் 30% என்ன அப்படின்றதும் காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த 30%. ஸோ உள்ளே இருக்கிற திங்ஸும் நம்ம வாஷ் பண்ணி வைக்கணும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி நான் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு அதில் வந்து நல்லா ஃபேன் காற்றுல வந்து காய வச்சிடுறேன். ஸோ மாடியில் உங்களுக்கு வெயில் படுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா டஸ்ட்டு படியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் மாடியில் கூட காய வச்சுக்கோங்க. ஸோ என்னோடய பேலன்ஸ் பர்சன்டேஜ் க்ளீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த மிரரை வந்து க்ளீன் பண்ணுறது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து சீக்கிரமாகவே வந்து டஸ்ட் ஆகிடும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ எவ்வளோ விசிபிளாக தெரியுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற சோஃபா, லேப்டாப்பு, தென் வந்து நாங்கள் போட்டு வச்சுருக்க திங்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே தெரியும். நீங்கள் கிச்சனில் வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் க்ளீனிங் பர்பஸ்க்காக நான் ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்க்ராட்ச் விடுமா அப்படின்னு டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக விழவே விடாது. ஏன்னா அவ்வளோ வழுக்கிட்டு போகும். நம்ம சாவி வச்சுக்கிறனாலும் அந்த அளவு வந்து ஸ்க்ராட்சே ஆகவே ஆகாது. நான் 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவரையும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து இருந்தது கிடையாது. ஸோ இந்த மிரருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே ஸ்ப்ரேயை தான் யூஸ் பண்ணிவிட்டு வெறும் டிஷ்யூ பேப்பர் மட்டும் வச்சு நான் வந்து வைப் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட் இருக்காது. பட் இருந்தாலும் நம்ம ஒன்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டா அது ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் ஆகிடும் இல்லைங்களா. ஸோ அதனால் லைட்டாக வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துணியை வச்சு இதை வந்து நான் வைப் பண்ணி எடுத்துடுறேன்.
ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் எல்லாமே செட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மேலே காட்டுறது சின்ன சின்ன கண்டெய்னர் என்ன ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து மீடியம் சைஸ் பாக்ஸ் அண்ட் இங்கே வந்து ஆஸ் யூஷுவல் பியூட்டி அண்ட் கேர் போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து மெடிசன் ஐட்டம்ஸ் இல்லை வந்து நம்ம பியூட்டி ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நம்ம இந்த பக்கம் வந்து நம்ம மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வாட்டர் பாட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ ரொம்ப பெரிய பாட்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைட்லேயே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவு வந்து இதை வந்து ஸ்பேஸ் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு ரோ, செகண்ட் ரோ அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ 3 ரோ இங்கே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங் அதிகமாக வரும். அதான் நம்ம இந்த மாவு பேக்கெட்டு, பால் பேக்கெட்டு இதெல்லாம் அங்கே வந்து வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு அங்கே வந்து செட் ஆகாது. அதுக்குன்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தனியாகவே வந்து பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஸ்க்ராச்சஸ் வந்து ஆகாது, ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பாக்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா. ஸோ இங்கே வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் இருக்கும்போது ஸ்டோர் பண்ணிப்போம். இல்லைனா இந்த ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஸோ அதையுமே வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டெம்பரேச்சர் வந்து இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியுது இல்லை பார்த்தீங்களா, நாங்கள் கை காட்டுறோம் இல்லைங்களா. ஸோ அங்கே வந்து அந்த ஏர் சர்க்குலேஷன்ஸ் வந்து இந்த ஃப்ரூட்ஸுக்கு அப்படின்ட்டு நம்ம தனியாக டெம்பரேச்சர் வரும்போது ரொம்பவே வந்து அது கரெக்டாக டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக மெயினாக. ஸோ இதில் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு 2 வீக்ஸ் வரையும் நம்ம இப்போ 4 பேருக்கு நாங்கள் இருக்கோம்னா இந்த 4 பேருக்கும் தேவையான காய்கறிகள் வந்து ஒரு 2 வீக்ஸ் வரையும் வந்து நிறைய ஸ்டோர் பண்ணலாம். ஸோ அந்தளவு வந்து நல்ல ஒரு பெரிய பேஸ்கெட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கை கட்டுறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்தளவு வரையும் வந்து பார்த்திங்கன்னா நீளமாகவும் அகலமாகவும் இருக்கும், நல்ல குழியாகவும் இருக்கும். அண்ட் இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு கிளாஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம திறக்கும்போது என்ன விழுந்துருமா அப்படின்ற ஒரு பயம்லாம் இருக்காது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து அங்கே வந்து அந்த க்ரிப்பு வந்து இருக்குது. ஸோ நல்ல பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் இதில் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் தனியாக ஒரு ஃப்ரீசர் பாக்ஸே வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நமக்கு வெஜிடபிள்ஸ்க்கு, ஃப்ரூட்ஸ்க்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களோ அதேமாதிரி இங்கேயுமே வந்து ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கூல் பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா இப்போ ஃப்ரீசரில் வந்து நிறைய அந்த ஐஸ் கட்டி கட்டியாக அந்த மாதிரி வந்து ஆகிடும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸோ இது மேலே தான் நம்ம வந்து ஐஸ் மேக்கிங் பண்ணுறது, இல்லைனா ஐஸ்கிரீம்ஸ் நம்ம வந்து இது மேலே தான் வைக்கலாம். ஸோ இல்லை இதில் வந்து நீங்கள் எங்கே வச்சாலும் அது அப்படியே தான் இருக்க போகுது. பட் ஆனால் இதில் வச்சுனா ஒன்றுமே வந்து செம்ம கூலிங்காக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் மேக்கர். இதில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 20 ஐஸ் க்யூப் வந்து இதில் வந்து நமக்கு கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் வேறு மாடலில் வந்து இப்போ நிறைய விற்குது இல்லைங்களா. ஸோ அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நாங்கள் இது அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஐஸ்கிரீம் மேக் பண்ணுறதுக்கு, இல்லை வேறு எதனா வந்து நம்ம இந்த புட்டிங்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து நம்ம ஐஸ் க்யூப் வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். அது உள்ளே இருந்து நம்ம அப்படியே டேரெக்டாக எடுக்க முடியாது, ஏன்னா அது அட்டாச்சாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வேணும்னா இந்த ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா அந்த கண்டெய்னர் கீழே வந்து விழுந்துடும். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து நமக்கு வேணும்னா இந்த கூல் பேட் வந்து இங்கே இருக்கலாம். இல்லைனா நம்ம இந்த ஐஸ்கிரீம்ஸு இந்த மாதிரி ரொம்ப அந்த ஃப்ரீசர் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை நம்ம இது வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜாகவும் நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம வசதிக்கு ஏற்ப மாற்றிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஃப்ரிட்ஜை பற்றின டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும், அதோட கெப்பாசிட்டி அண்ட் 18:1 அது எப்படி வந்து 8 மோடாக சேஞ்ச் பண்ணலாம், ஸோ அதோட டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக தனி வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ கைஸ் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸ். அண்ட் மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.